ஹாய் வெல்கம் டு vlogs ஆஃப் சைலு. எப்பவும் இருக்கிற மாதிரி குக்கிங் வீடியோவோ பேக்கிங் வீடியோவோ இது கிடையாது. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக எஸ்பெஷலி ஹோம் மேக்கர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான வீடியோ தான். ஸோ கம்ப்ளீட்டாக பாருங்கள். நிறைய ஹோம் மேக்கர்ஸ்க்கு வந்து பெரிய ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடு துடைக்கிறது தான். மற்றது எல்லா வேலையும் கூட ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் வீடு துடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை. ஸோ அதுக்கு ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சூப்பரான ஐட்டம் தான் நான் வீட்டுக்கு வாங்கியிருந்தேன். ஸோ அதோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான். எண்ட் ஆஃப் 2025 பார்த்தீங்கன்னா Xiaomiலேருந்து இந்த வேக்யூம் கிளீனர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ S40 Pro தான் நான் வீட்டுக்கு வாங்கியிருந்தேன். நிறைய ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்து ஃபைனலி திஸ் வாஸ் லைக் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ஸோ அதனால இதை தான் சூஸ் பண்ணியிருந்தோம். ப்ரைஸ் வாஸ் லைக் அரவுண்ட் $350 அண்ட் ரிவ்யூஸும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த வேக்யூம் இந்த ப்ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா வேக்யூமும் பண்ணும் அண்ட் மாப்பிங்கும் பண்ணும். இதோட அன்பாக்சிங் பார்த்தீங்கன்னா நான் 3-4 months பிஃபோர் எடுத்தேன். நான் தான் சொன்னேன்ல எண்ட் ஆஃப் 2025 வாங்கியிருந்தேன். ஐ வாஸ் ஜஸ்ட் வெயிட்டிங் டு யூஸ் ஃபார் ஃபியூ மந்த்ஸ் தென் போஸ்ட் அ வீடியோ. அதோட ரிவ்யூவும் சேர்த்து போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐ வாஸ் வெயிட்டிங். அரவுண்ட் 5 months யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஸோ என்னோட ஹானஸ்ட் ரிவ்யூ நான் கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் வீட்டுக்கு வாங்குறீங்க ரோபோ வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ தூரம் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் இதை பார்த்துட்டு டிசைட் பண்ணிக்கலாம். நான் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக கடைக்கு போய் தான் வாங்கினேன். பட் வந்து ஃப்ரீ டெலிவரி இருந்தனால வி ஆப்டட் ஃபார் ஃப்ரீ ஹோம் டெலிவரி அண்ட் சூப்பராக டெலிவர் பண்ணிட்டாங்க ஜஸ்ட் இன் 2-3 days. ஸோ இதுக்கு பெருசாக நமக்கு மேனுவலெல்லாம் இருந்தாலும் மேனுவலெல்லாம் அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் தட் நம்ம ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா சைட் ப்ரஷ்ஷுங்க. இதுதான் நமக்கு கார்னர்ஸ் எல்லாம் வந்து கூட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது ஒன்று தான் இருக்கும். சென்டரில் இன்னொரு ப்ரஷ் மாதிரி இருக்கும். இது வந்து நமக்கு சார்ஜிங் ஸ்டேஷன். ஸோ இதை நம்ம ப்ளக்கில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது ரெண்டும் மாப் பேடு. ஸோ இந்த 2 மாப் பேட் தான் என்டையர் ஹவுஸை வந்து மாப் பண்ணும். ஸோ இதை வந்து நம்ம அந்த மாப்பிங் பேடோட ஹோல்டரில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதுவும் இட்ஸ் லைக் வெரி சிம்பிள். ஒரு வெல்க்ரோ மாதிரி இருக்கும். அதில் ஜஸ்ட் ஸ்டிக் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீல்ஸ் இருக்குது இல்லைங்களா, இதுக்கு நடுவில் ஒன்று ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு தெரியுதா, அதுதான் வந்து நடுவில் அந்த வேக்யூம் போகும்போது கூட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த கார்னர்ஸில் வந்து இந்த ப்ரஷ் வந்து கார்னர்ஸில் கூட்டுறதுக்கு ஹெல்ப். ஸோ இந்த வேக்யூமோட பெரிய அட்வான்டேஜ் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா கார்னர்ஸ்லலாம் மிஸ் பண்ணாமல் டஸ்ட் ஃப்ரீயாக கூட்டிடும் அப்படின்னு தான். ஸோ அது இருக்குதா இல்லையா அப்படின்ட்டு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். அண்ட் இன்னொரு ஸ்பெஷல் ஃபீச்சர் இந்த ரோபோக்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு ஃபியூ சென்டிமீட்டர்ஸ் அளவுக்கு வந்து இதனால ஏறி போயிட்டு க்ளீன் பண்ண முடியும். ஸோ அதுவும் எப்படின்னு பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து கிளீனிங் இஸ் ஆல்சோ லைக் வெரி சிம்பிள்ங்க. வாட்டர் ஃபில் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கும். ஸோ இந்த டேங்க்கில் தான் நம்ம வந்து வாட்டர் ஃபில் பண்ண போகிறோம். ஸோ இந்த கண்டெய்னரில் தான் நம்ம வாட்டர் ஃபில் பண்ண போகிறோம். அண்ட் இது வந்து பிளெயின் வாட்டராக தான் இருக்கணும். ரூம் டெம்பரேச்சர் வாட்டர் தான். டிட்டர்ஜென்ட்டோ டெட்டாலோ அந்த மாதிரி எதுவுமே நம்ம வந்து ஆட் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி எந்த ரிஸ்க்கும் எடுக்காமல் பிளெயின் வாட்டர் தான் நம்ம ஆட் பண்ணி மாப் பண்ண போகிறோம். ஸோ இது ஃபில் பண்ணிவிட்டு என்னென்னா நம்ம ரின்ஸ் பண்ணவும் அந்த மாதிரி ஈரம் எல்லாம் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் அந்த கீழே இருக்குல்ல ஹோல், அதுலேருந்து தான் வாட்டர் வந்து இந்த ரோபோக்கு பாஸ் ஆகும். ஸோ நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து சார்ஜிங் ஸ்டேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா சார்ஜிங் ஸ்டேஷனுங்க. ஸோ இதை வந்து நம்ம அந்த ரோபோ வந்து ஈஸியாக பொசிஷன் ஆகி எங்கே போய் ஃபிக்ஸ் ஆகணுமோ அங்கே பெர்மனெண்ட்டாக ஒரு பிளேஸில் வந்து நம்ம இதை வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாப்பிங் பேட் வந்து ஒன்று வந்து ஃபிக்ஸ்டாக இருக்குங்க, இன்னொன்று வந்து கொஞ்சம் வெளியில் வந்து ரொட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் என்ன அப்படின்னா இந்த ப்ரஷ் மாதிரியே கார்னர்ஸ் எல்லாம் மாப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதோட பேஸ் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸ்டாக இருக்கும், இன்னும் ஒன்று வந்து ஸ்லைட்டாக அந்த ரோபோலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து மாப் பண்ணும். ஏன்னா இன்கேஸ் அந்த கார்னர்ஸ் எல்லாம் மாப் பண்ணுறதுக்கு வந்து இந்த அட்ஜஸ்டபிள் மாப் பேட் வந்து ஹெல்ப் பண்ணும். அவ்வளோதாங்க, வெரி சிம்பிள். ஈஸியாக நீங்கள் வந்து மேனுவல் இல்லாமலே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இது கம்ப்ளீட்டாக ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சார்ஜ் பண்ணிவிடுங்க. சார்ஜ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் ஃபோனில் வந்து எந்த ஃபோன்லேருந்து ஆக்சஸ் பண்ண போகிறீங்களோ அந்த ஃபோனில் ப்ளே ஸ்டோரில் போய் Xiaomi ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு சைன்இன் பண்ணிக்கோங்க. இந்த சைன்இன் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே அந்த மேனுவலில் ஈஸியாக கொடுத்துருப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே பர்ஃபெக்டாக சிங்க் ஆகிடும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து ஆன் பண்ணும் போது நீங்கள் கூகுள் மேப்ஸோட கனெக்ட் பண்ணி உங்கள் வீடை லொக்கேட் பண்ணுறீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஹவுஸை வந்து அழகாக இது ஒன்ஸ் போயிட்டு மேப் போட்டுருங்க. அந்த மேப் ரெஜிஸ்டர் ஆனதுக்கப்புறமா நம்ம ஃபோன்லேயே எவ்வளோ பெட்ரூம்ஸ், எதெல்லாம் பெட்ரூம், எதெல்லாம் கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேம் பண்ணிடலாம். அந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கலி இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ 3 ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஏரியா, மோட், அதுக்கப்புறம் இன்னொரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஏரியானா ஹோல் ஹவுஸா இல்லை ஒரே ஒரு ரூம் போதுமா இல்லை கஸ்டமாக நம்மளும் ஏரியா வந்து மேப் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மோட் இருக்கும். மோட்டில் வந்து வேக்யூம் பண்ணணுமா இல்லை மாப் மட்டும் பண்ணணுமா இல்லை ரெண்டுமே பண்ணணுமா அந்த மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா
இப்போ மோடில் வேக்யூமிங்னா வேக்யூம் ப்ளஸ் மாப்பிங் ரெண்டுமே பண்ணணும். சக்ஷனில் வந்து டர்போ அதாவது டீப்பாக இருக்கணும் அப்படின்னு போட்டுருவேன். ஸோ வாட்டர் அவுட்புட்லேயும் பார்த்தீங்கன்னா லெவல் 1 லெவல் 2 லெவல் 3 இருக்கும். அதே மாதிரி பாத்தும் லைக் எவ்வளோ தூரம் பாத் வந்து அதை மாப் பண்ணோம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா குயிக்காக பண்ணுறது அப்படின்னா சீக்கிரம் பண்ணிடும். இல்லை ஸ்டாண்டர்ட் அப்படின்னா நார்மலாக இருக்கும். நான் டீப் போட்டேன் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக நல்ல டீப்பாக கார்னர்ஸ் எல்லாமும் வந்து மாப் பண்ணி வேக்யூம் பண்ணோம். அதே மாதிரி நம்பர் ஆஃப் டைம்ஸும் நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் பண்ணால் போதுமா இல்லை ட்வைஸ் பண்ணால் போதுமா அப்படிங்கிறதும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கிளீனிங் எப்படி அப்படிங்கிறது தான். கிளீனிங்கும் இஸ் லைக் வெரி சிம்பிளுங்க. நம்ம மேலே இருக்குல்ல அந்த டாப் போர்ஷனை லைட்டாக இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் இருக்கும். இதில் தான் அது வேக்யூம் பண்ணுற டஸ்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த டஸ்ட் கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் ஜென்ரலி 2 வீக்ஸ் ஆர் 3 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இதை தண்ணி ஊற்றியும் வாஷ் பண்ணலாம். நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக சன் ட்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்த டைம் யூஸ் பண்ணணும். இதோட க்ளீனிங் வீடியோ, ட்ரையிங் வீடியோ எல்லாமே நான் வந்து லாஸ்ட்ல போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ரோபோ வேக்யூம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து கேமரா இருக்கு. ஸோ இது வேக்யூம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எங்கேயாவது பால் இருக்கு அப்படின்னாலும் அந்த பாலை இடிக்காம அந்த கேமரால ஸ்கேன் பண்ணி அதுவா வந்து பேக் வந்துடும். இந்த வேக்யூம் பார்த்தீங்கன்னா நான் அக்டோபர் 2025ல வாங்கினேன். நான் இப்போ இந்த வீடியோ போஸ்ட் பண்றது பார்த்தீங்கன்னா 2026 ஃபெப்ல. ஸோ லிட்ரலி வந்து 3-4 மந்த்ஸ் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். என்னோட ஹானஸ்ட் ரிவ்யூ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நமக்கு 100% நம்ம வேலையை வந்து குறைக்கிறது இல்லைங்க. கண்டிப்பாக நம்மளோட இன்புட் வந்து தேவையாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா மெயினாக தண்ணி வந்து நம்ம ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ எனக்கு ஹாலை மட்டும் நான் வேக்யூம் ப்ளஸ் மாப் பண்ணும்போது 3 டைம்ஸ் வந்து நான் டேங்கை ஃபில் பண்ணுவேன். அதே மாதிரி எவ்ரி டைம் ஃபில் பண்ணும் போதும் அந்த மாப் பேட் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம சோப்பு தண்ணி இருக்கு இல்லைங்களா, சர்ஃபோ இல்லை வந்து துணி துவைக்கிற சோப்போ போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அகெயின் ரீஃபிட் பண்ணுவேன். ஸோ அதனால இது கொஞ்சம் டைம் கன்சியூமிங் தான். இப்போ நான் கிட்டத்தட்ட வந்து 3 வீக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ 3 வீக்ஸ்க்கு அப்புறம் நான் இது வந்து எவ்வளோ டர்ட்டி கலெக்ட் பண்ணியிருக்கு, நாம் எவ்வளோ எனக்கு க்ளீனிங் பண்ணுறதுக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் காமிக்க போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த டஸ்ட் கம்பார்ட்மெண்ட்டை ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ லிட்ரலி 3 வீக்ஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ 3 வீக்ஸில் இது எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த மாப் பேட்லேயும் சரி இந்த ப்ரஷ்ஷும் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் ரிமூவ் பண்ணுறது வந்து வெரி சிம்பிளுங்க. ஜஸ்ட்டு நம்ம அந்த பட்டன் மாதிரி இருக்கும். ஸோ அதை ப்ரெஸ் பண்ணி டில்ட் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ அந்த ப்ரஷ் அந்த சென்டரில் இருக்க ப்ரஷ் பார்த்திங்கன்னா இந்த பார்ட் வந்து நம்ம கொஞ்சம் அதே இடத்துல தான் உட்காந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு மோஸ்ட்லி நான் வைப்ஸ் யூஸ் பண்ணுவேன். மாப்பிங் பேடுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டியாக ஒரு கண்டெய்னர் எடுத்து அதில் சர்ஃப் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 15 மினிட்ஸ் போல் சோக் பண்ணி வச்சுருவேன். ஸோ இதோட சோக்கிங் டைமில் அந்த டஸ்ட் கம்பார்ட்மெண்ட்டை க்ளீன் பண்ணி ரின்ஸ் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த 3 ஐட்டம் தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இந்த ப்ரஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே முடி கார்னர்ஸ்லேயும் சென்டர்லேயும் இருக்கும். ஸோ அது சிசர்ஸ் வச்சு கட் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிடுது. ஸோ நம்ம முடி கலெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதும் இந்த ப்ரஷ்லேயே அது வந்து ரோல் ஆயிடுறனால ஜஸ்ட் தட் சிசர்ஸ் வச்சு கட் பண்ணிவிட்டு கார்னர்ஸில் சென்டரில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து ஈஸியாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த டஸ்ட் கம்பார்ட்மெண்ட் வந்து ஓப்பன் பண்ணலாம். இந்த பார்ட்டை நீங்கள் அழகாக டில் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா வந்துடும். ஸோ 3 வீக்ஸில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ டஸ்ட் வந்து எனக்கு கலெக்ட் ஆயிருந்துச்சு. இந்த டஸ்ட்டு எஸ்பெஷலி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மைன்யூட் டஸ்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்குங்க. அதே மாதிரி ஸ்டோன்ஸு இதெல்லாமும் கலெக்ட் பண்ணுது. பட் குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் இந்த மாதிரிலாம் மாட்டும் போது நமக்கு சவுண்ட் வரனால நான் அப்போவே ஓப்பன் பண்ணி அதை ரிமூவ் பண்ணிடுவேன். ஸோ இது வேக்யூமில் வந்து இவ்வளோ டஸ்ட்டு கலெக்ட் ஆகிருக்கும். ஸோ இந்த கம்பார்ட்மெண்ட் வந்து எனக்கு 2 to 3 வீக்ஸில் வந்து ஃபுல் ஆகுங்க. ஸோ வீக்லி 2 வந்து நான் வந்து வேக்யூம் அண்ட் மாப் பண்ணுவேன். ஸோ மற்ற நேரத்துலாம் ஜஸ்ட் வேக்யூம் மட்டும் போட்டுருவேன். ஸோ இது அழகாக நீங்கள் வந்து கையில் எல்லாத்தையும் எடுத்து விட்டு இல்லாட்டி ஒரு ப்ரெஷ்ஷோ அந்த மாதிரி வச்சு கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து டஸ்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் லைட்டாக வந்து சோப் போட்டு ரின்ஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இதை ட்ரை பண்ணணும். அதாவது நீங்கள் இன்றைக்கி வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே ஆர் த செகண்ட் டே நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது ரன்னிங் வாட்டரில் போட்டுட்டு நம்ம சோப் வச்சு ஸ்க்ரப் வச்சு க்ளீன் பண்ணுற மாதிரி நார்மலாக க்ளீன் பண்ணுற மாதிரியே க்ளீன் பண்ணிக்கலாம். இது க்ளீன் பண்ணிவிட்டு இதோட ரிவ்யூவும் நான் கொடுத்துட்றேன். ஸோ இது 100% நம்மளோட வேலையை குறைக்குது அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ ஈக்குவலி நம்மளோட வேலை இருக்க தான் செய்யுது. ஏன் அப்படின்னா இப்போ சோஃபா கடியில் அப்புறம் டீ டேபிள் கடியில் இல்லை கம்ப்யூட்டர் டேபிள்ஸ் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு அடியிலலாம் இது ரீச் ஆக முடியல. ஸோ இன்கேஸ் நீங்கள் வேக்யூம் எல்லாம் வாங்குறீங்க, இப்போ தான் வீடு செட் பண்ணுறீங்க அப்படின்னா சோஃபா எல்லாம் கொஞ்சம் ரைஸ் பண்ணி இருக்கிற சோஃபா மாதிரி பார்த்து வாங்கிக்கிட்டிங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த வேக்யூம் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் லைட்டாக மேலெல்லாம் டஸ்ட் பண்ணி இந்த வேலையெல்லாம் பார்த்துருவேங்க. ஸோ குட்டி குட்டி பேப்பர்ஸு, ரேப்பர்ஸு, இந்த ப்ளே-டோ, கலர் பென்சில்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நான் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு, சேர்ஸ் எல்லாமும் டேபிள் மேலே எடுத்து வச்சுடுறது. ஸோ குட்டி குட்டி ஐட்டம்ஸ் என்னெல்லாம் எடுத்து மேலே வைக்க முடியும் அப்படின்றதெல்லாம் நான் எடுத்து மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போடுவேன். அதே மாதிரி என்னதான் நான் வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வேக்யூம் போட்டால், அதாவது ரோபோ போட்டாலும் நான் கையால் மாப் பண்ணுறது, அதாவது 15 டேஸ் ஒன்ஸாவது பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்போ தான் எனக்கு வந்து ப்ராப்பராக அது வந்து க்ளீனாக இருக்கிற மாதிரி தோணும். ஏன்னா இந்த மாப் வந்து நான் வேக்யூம் போடும்போது பார்த்திங்கன்னா, இந்த மாப் பேடை வந்து ஹால் க்ளீன் பண்ணுறம்போது லிட்ரலி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து எடுத்து நான் சோப் போட்டு வாஷ் பண்ணி தான் போடுவேன். அப்படி போட்டாலுமே நான் வாஷ் பண்ணும்போது அவ்வளோ அழுக்காக இருக்கும். ஏன்னா அந்த குட்டி பேட் தான் என்டையர் 1000 ஸ்கொயர் ஃபீட்டை க்ளீன் பண்ண போகுது. ஸோ அது எவ்வளோ பண்ண முடியும்? கண்டிப்பாக ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி க்ளீன் ஆகாது. ஸோ அதனால 15 டேஸ் ஒன்ஸ் வந்து சோஃபா கடியில், டேபிள் கடியில் இந்த மாதிரியெல்லாம் வந்து நான் நகர்த்தி விட்டு நான் நார்மலாக நம்ம வீட்டில் மாப் பண்ணுற மாதிரி ஸ்டிக்கில் மாப் பண்ணிடுவேன். அதே மாதிரி இது ஹெல்ப்ஃபுல்லாக இல்லைன்னும் சொல்ல முடியாதுங்க. கண்டிப்பாக லைக் நான் சொன்ன மாதிரி சம்திங் இஸ் பெட்டர் தென் நத்திங். ஊரில் மாதிரி இங்கே சிங்கப்பூரில் வந்து எங்களுக்கு ஹெல்ப்பர்லாம் ஈஸியாக வந்து ஹையர் பண்ண முடியாது.